ஹலோ சினிமாலே வீவர்ஸ். இன்னைக்கு நாங்கள் டியூனப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க சொன்னால், ஜவான் படத்தோட தமிழ் ட்ரெய்லர் மற்றும் தெலுங்கு ட்ரெய்லர் வெளியாகியிருக்கு. ஸோ அந்த ட்ரெய்லரில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நாங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். அட்லியோடைய முதலாவது ஹிந்தி படம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுவும் வந்து ஷா ருக் கான் அவரை வச்சு இந்த படத்தை வந்து அவர் பண்ணியிருக்கிறாரு. தமிழ்லேருந்து ஹிந்திக்கு போகிறது அவ்வளோ ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அங்கேருந்து தமிழ்நாட்டையும் திருப்பி பார்க்க வைக்கணும், அதே போல் ஹிந்தி சினி உலகத்தையும் திருப்பி பார்க்க வைக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு நாடு தேவை, ஒரு பெரிய ஒரு ஸ்டாரை இயக்குறதுக்கு. ஸோ அந்த பெரிய விஷயத்தை வந்து அட்லி அவர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ட்ரெய்லர் பார்க்கக்குள்ள ஓகே சூப்பராக பண்ணியிருக்காருப்பா. அதாவது இந்த அட்லிக்கான ஒரு சிக்னேச்சர் ஷார்ட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த ட்ரெய்லர் பார்க்கக்குள்ள. ஷா ருக் கானை வந்து நாங்கள் ஒரு 3 கெட்டப்பில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. மொட்டை போட்ட மாதிரி இருக்கார், அப்புறம் நிறைய முடி போட்டு வச்ச மாதிரி இருக்கார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்னால் அன்னியன் படத்தில் வர அந்த ஒரு பக்கம் மாஸ்க் போட்ட மாதிரி இந்த 3 கெட்டப்பில் இருக்க மாதிரி இருக்குது. நயன்தாரா இருக்காங்க, அதே போல் கேமியோரில் வந்து தீபிகா படுகோனே வந்து நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக விஜய் சேதுபதி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வந்து மிரட்டுற ஒரு வில்லனாக வந்து இந்த படத்தில் வந்து இருக்கார். ஆக மொத்தத்தில் இந்த படம் பற்றியான நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து தேடி இருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, எல்லாமே பண்ணியிருப்பீங்க. இந்த ட்ரெய்லர் பார்க்கக்குள்ள அட்லி அவர் வந்து என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, கதை வந்து ஓகே இந்த கதையாக இருக்குமா அந்த கதையாக இருக்குமா எப்படி கதை போகுது அப்படின்றத கண்டிப்பாக கணிக்க முடியாமல் தான் இருக்கும். ட்ரெய்லர் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ராஜா பற்றியான ஒரு கதையை வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது அடிக்கடி தோற்று போகிற ஒரு ராஜா வந்து பசியில் ஒரு காட்டுக்குள்ளே இருந்தால் அவனுக்கு கோபத்தில் அவன் என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சில தோல்விகளுக்கு அப்புறமா ஒரு ராஜாவாக வந்து ஷா ருக் கான் அவர்கள் இந்த கோபத்தோடு வந்து சில விஷயங்களை பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கதையாக வந்து இந்த கதையை வந்து பண்ணியிருக்காங்க. நயன்தாரா ஓ மை காட் எவ்வளோ அழகாக இருக்காங்கப்பா. அதாவது ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து சூப்பரான காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு ரொம்ப அதிரடியான ஆக்ஷன்ஸ் காட்சிகள் அவங்க இருக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்காங்க. தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான சில படங்கள் அவங்க பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அட்லி கரெக்டாக வந்து நயன்தாராவை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதையும் பார்த்தீங்க சொன்னால் விஜய் சேத்துபதி அவருடைய அந்த சால்ட் அண்ட் பெப்பர் லுக் சொல்லவே தேவையில்லை. அதாவது ஒரு பெரிய ஒரு மாஃபியாவில் இருக்கிறாரு, அங்கேருந்து அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த கோட்டை வந்து யாராவது திடீர்னு ஒருத்தன் வந்து அதை வந்து தரைமட்டமாக்கினா கோவம் வரும் இல்லையா, அந்த கோவத்தோட உச்சி அவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுற மாதிரி, அதாவது நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடு செய்யக்கூடிய ஒருத்தராக வந்து அதில் இருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் விஜய் சேதுபதி உண்மையாகவே ஒரு நிறைய இப்போ வில்லனாக மாறிக்கிட்டு இருக்காரு அப்படின்றது இந்த மாற்று கருத்துள்ள படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இனி இல்லைன்ற அளவுக்கு அவருடைய ஆக்ஷன்ஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஷா ருக் கானை வந்து காட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஹீரோயிசமாக இருக்க ஒரு ஷா ருக் கானுக்கு வந்து நம்ம வந்து ரொமான்டிக்காக அதாவது பண்ணுவியே அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம் அப்படின்ற மாதிரி நயன்தாரா சொல்லுவாங்க. ஸோ நயன்தாரா அவங்களே கண்டுபிடிக்கிற மாதிரியும் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க சொன்னால் தீபிகா படுகோனே அவங்களுக்கு சின்ன ஒரு ஃபைட் சீன் வரும். ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் வந்து ஃபைட் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து உன்னை பார்த்தோன்னே எல்லாமே மறந்துடுச்சோ ஏதோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவார் ஷா ருக் கான். ஆக தீபிகா படுகோனே இந்த படத்தில் ஷா ருக் கானுக்கு யாராக இருப்பாங்க, கேமரோவில் வந்தாலும் அவங்க யாராக இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் இன்னொரு வருஷம் பார்த்தீங்க சொன்னால் குறிப்பாக அந்த 6 பொண்ணுங்களை பற்றி பேசியிருப்பாங்க. அது வந்து பிரியாமணி கேங் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லலாம். இந்த பிரியாமணி யாராக இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், பிரியாமணி அந்த ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பெரிய சிலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஒரு நடக்கும்ல, ஒரு கிராமத்தில் ஒரு விஷயம் நடக்கும் இல்லையா, அங்கே இருக்கிற அந்த மக்களுக்கும் அங்கே இருக்கிற அந்த ஒரு தீவிரவாதியோ இல்லைன்னு சொன்னால் அங்கே இருக்க கவர்மெண்ட் சார்ந்தவங்க ஏதோ ஒரு விஷயம் வந்து பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து ஷா ருக் கான் வந்து அடிபட்டு இருப்பார். அந்த இடத்துல அந்த கிராமத்தில் நடக்கிற ஒரு அசம்பாவிதம் இல்லைன்னு சொன்னால் அந்த கிராமத்துக்கு நடந்த அநீதியை தட்டி கேட்குற ஒருத்தராக இருப்பாங்க. அந்த அநீதியில் பாதிக்கப்பட்ட அந்த 6 குழந்தைகளாக கூட இருக்கக்கூடியதாக இருக்குது. அவங்க பெரியாளாகி அவங்க வந்து பிரியாமணி அந்த சேர்ந்த 6 பேராக இருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் யூகிக்க முடியுது. மேபி அப்படியே கூட இருக்கலாம். ஸோ அவங்க வந்து ஷா ருக் கானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஷா ருக் கான் அவருடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மணியஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வெப் சீரிஸ் பார்த்தோம் இல்லையா, அதை திருப்பி பார்க்க வைக்கிற மாதிரி இருக்குது. அவர் பேசுகிறதா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படிங்குள்ள எனக்கு வந்து ஆலியா பாட்டு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, இந்த மாதிரி தான் மணியஸ்டில் கூட நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கடத்தல், அந்த கடத்தல் வந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது வந்து மணியஸ்ட் வந்து கொஞ்சம் காப்பி மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கிறனால பொதுமக்கள் அவரை வந்து ஹீரோவாக கொண்டாடுறாங்க, அவருக்கு வந்து நிறைய ஃபேன் ஆகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஆக ஒரு கெட்டது செஞ்சு நாட்டை காப்பாற்ற இல்லைன்னா நாட்டு மக்களுக்கு உதவி புரியக்கூடிய ஒருத்தராக வந்து ஷா ருக் கான் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் அவர் ஜவான் அப்படின்ற டைட்டில் பார்த்தோன்னே தெரியும், அவர் ஜவானாக நாட்டை காக்கக்கூடிய ஒருத்தராக இருக்காங்க. இதில் விஜய் சேதுபதி பற்றி நாங்கள் சொல்லி ஆகணும். சால்ட் அண்ட் பெப்பர் லிஸ்ட்டில் இனி இல்லைன்ற அளவில் சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லலாம். வந்து சின்ன சின்ன ஷார்ட்ஸ் தான் அதை காட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்காது சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில். அது கஷ்டப்பட்டு சேர்த்து அந்த சாம்ராஜ்யம் வந்து திடீர்னு ஒருத்தரால் வந்து இல்லாமல் போகுதுன்னு சொன்னால் எந்த அளவுக்கு கோவம் வரும் அப்படின்றத வந்து அதில் காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு கோபத்தை இதில் வந்து காட்டுற மாதிரி தான் இருக்குது.
ஜவான் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த ட்ரெய்லர் பார்க்க வரைக்கும் சூப்பர்வா அனிருத் இனி இல்லன்ற அளவுக்கு ஹாலிவுட்ல இல்ல, இனி எல்லா இடத்துலயுமே வந்து அவர் வந்து சூப்பர்வான ஒரு மியூசிக் டைரக்டர் அப்படின்ற பேரை வாங்க போறார் அப்படின்ற மாரி இருக்கு. ஏன்னா பின்னணி இசையில வந்து பின்னி படல் எடுத்திருக்காரு அப்படின்ற மாரி இருக்கு. அதேபோல அட்லி அவருடைய சிக்னேச்சர் ஷாட் அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர்வான ஒரு அழகா ஒரு கதைக்கு இல்லாம அதாவது அந்த சீன் மேக் பண்ற விதமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். ரொம்பவே ஏன்னு சொன்னா வந்து சங்கர் அவருடைய பட்டறையிலேருந்து வந்தவர் இல்லையா? அதனாலேயே அந்த மேக்கிங் ஸ்டைல் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதாவது சாதாரண ஒரு பண்ணை கொடுத்தா அந்த பண்ணை வந்து டோனட்ஸாக ஆக்கக்கூடிய ஒரு அழகு அந்த மேக்கிங் வந்து அட்லிக்கில் நாங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தையும் அவர் வந்து பண்ணியிருக்காரு. ரொம்பவுமே கலர்ஃபுல்லாக சீன் பை சீன் வந்து அடுத்து என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க வச்சிருக்காரு, ரசிக்க வச்சிருக்காரு. சாங்ஸும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, காஸ்டியூமைஸ் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, விஷுவலைஸ் நாங்கள் பார்க்கக்குள்ள ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா விஷுவல் ட்ரீட் கண்டிப்பாக வந்து அட்லியோட படத்தில் இருக்கும். இந்த படத்தில் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. ஆக மொத்தத்தில் இது வரைக்கும் வந்த எல்லா படத்தையும் விடையும் இந்த படத்தில் விஷுவல் வந்து ரொம்ப அழகாக கஷ்டப்பட்டு மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு தமிழ்நாட்டில் படம் பண்ணிய ஒருத்தர் வந்து அங்கே போய்ட்டு ஹிந்தியில் மூவி பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சாதனை தான். அந்த சாதனையை 4-5 படத்தில் அவர் பண்ணுறாரு அப்படிங்கிற கூட பெரிய ஒரு விஷயமா இருக்குது. பொறுத்து பார்க்கலாம். ட்ரெய்லர் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ஹிந்தி, தெலுங்கு, தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மொழிகள்லேயும் வந்து செப்டம்பர் 7 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் ரிலீஸ் ஆகிற அந்த டைமிங் அட்லிக்கு நிறைய மாசான சில விஷயங்கள் வரப்போகுது அப்படின்றது இந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்னொரு விஷயம் நயன்தாரா பற்றி சொல்லி ஆகணும். நயன்தாரா இவ்வளோ நாளாக எங்கப்பா இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் போடாமல் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே இந்த படத்தில் பார்க்கக்குள்ள சூப்பராக இனி இல்லைன்ற அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்களும் அவங்களோட அந்த ஆக்ஷன்ஸ்லாம் பார்க்கக்குள்ள ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆக மொத்தத்தில் அட்லி அவர் வந்து இந்த கதையை வந்து எழுதி இருக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெட் சில்லிஸ் என்டர்டைன்மெண்ட் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிகே விஷ்ணு வந்து இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு விசுவலை ரொம்பவுமே அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அனிருத் அவருடைய மியூசிக்கும் சரி சூப்பராகவே இருக்க மாதிரியே இருக்குது. ஆக மொத்தத்தில் செப்டம்பர் 7, 2023 படம் வந்து ரிலீஸ் ஆக போது. 300 கோடியில் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக 1000 crore பட்ஜெட்டில் இந்த படம் இணையும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் எல்லாமே பார்க்குறதுக்கு ஹாலிவுட் ரேஞ்சில் சூப்பராக மேக்கிங் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல இந்த மாற்று கருத்துமே இல்லை. பொறுத்து பார்க்கலாம் படம் வந்த பிறகு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சினிமாலை யூடியூப் சேனலில் உங்களோட நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கோலிவுட் தொடங்கி ஹாலிவுட் வரைக்கும் உடனுக்குடனான அனைத்து சினிமா செய்திகளையும் தெரிந்து கொள்ள சினிமாலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் Facebook, Twitter, Instagramமில் cinemaலை.com ஃபாலோ பண்ணுங்க.